அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா மாவட்டத்தில் வேப்பங்குளம் இடத்தான் மதுரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜால் ஐஸ்கிரீம் சந்தியில் உள்ள ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் சேல்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பைக் எல்லாம் என்ன விட போகுது, நீங்கள் என்ன மாதிரி இங்கே பைக்கை வந்து முற்பணம் எவ்வளோ கட்ட வேணும், லீசிங் என்ன மாதிரி, எத்தனை பதிவுகள், என்னென்ன பைக் நிற்குது, அந்த விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். இப்போ சேனலுக்கு முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்து கொண்டிருக்கிற வந்து வவுனியா மன்னார் வீதி. இந்த இடம் வந்து ஜால் ஐஸ்கிரீம் சந்தி என்று சொல்லப்படுறது. நீங்கள் சரியா வந்து வேப்பங்குளம் பாருங்க, ஹமட் மோட்டர்ஸ் இதுதான் இந்த சேல்ஸ் கடை தான் போய் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேர்ள்ஸுக்குரிய டியோ பைக்குகள் மற்ற ஆக்டிவா ப்ளஸர் அந்த பைக்குகள் நிற்குது. அதே மாதிரி பாய்ஸுக்குரிய ஹிலக்ஸுகள் பஜாஜுகள் அங்கால ஹெட்செட் பைக்கெல்லாம் நிற்குது. அப்போ என்ன மாதிரி என்னென்ன விலையாளன்னு சொல்லி பார்ப்போம். பிளாட்னா இது இதுல ஒரு பிளாட்னா ஒன்று என்ன மாதிரி 2011 மாடல் 2011 மாடல் ஃபர்ஸ்ட் ஓனர் பேர்ல இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவு. ஓகே, 240 வரும். 2,40,000 லீசிங் போடல. ஓகே, இந்த பைக் பிஇ ஜூல ஒன்று நிக்குது. இது வந்து 2017 ஹீரோ HS டிலக்ஸ். ஓகே, 2017 விலை வந்து 370. விலை 370. இதுக்கு வந்து லீஸ் போடுறோம்னு சொன்னா 2 லட்சம் லீஸ் தருவாங்க. 2 லட்சம் லீஸ் தருவாங்களா அப்படின்னு சொல்லிக்க 70,000 ரூபா கட்டினா சரியா? ஓகே, 70,000 ரூபா கட்டினா சரி. இங்கால இந்த பைக் என்ன? இது வந்து பிளாட்டினா. ஓகே, இது 2007 மாடல். ஓகே, இது மொத்த விலையே 2,20,000. மொத்த விலையே 2,20,000. ஓகே, இங்கால ஒரு டியோ நிக்குது VH சார்ல. இது 2019 ஃபர்ஸ்ட் ஓனர். 2019 ஃபர்ஸ்ட் ஓனர். இது பாத்தீங்கன்னா சொன்னா டிஜிட்டல் மீட்டர் 19,000 ஓடுறது. ஓகே ஓகே, இங்கால ஒரு BHG ஒன்று நிக்குது. அது 2018 மாடல். ஓகே, ஃபர்ஸ்ட் ஓனர் பேர்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவுல நிக்குது. 450 லீஸ் எடுக்கலாம். ஓகே, அங்கால BVTல ஒரு என்ன பைக் பிளஸ் ஒன்று நிக்குது. இது 2014. ஓகே, 2 லட்சம் லீஸ் எடுக்கலாம். இங்கால BII இது வந்து செட் ஆறேன். செட் ஆகும். ஓகே, 2020 மாடல் 550. அங்கால TVS ஸ்கூட்டி. அது ஸ்கூட்டி ஜெஸ்ட் ஸ்கூட்டி 10cc. ஓகே ஓகே, நல்ல பெட்ரோல் வேல். ஓகே, இப்போ நீங்களே லீசிங் வசதி எல்லாம் செய்து கொடுக்குறீங்களா? இங்கே கம்பெனிலே எங்க. ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா சொன்னா வயசு போனார்கள் வந்து ஒரு எதிர்பார்க்குற பைக் வந்து 2 ஸ்ட்ரோக் பைக் என்னென்ன எக்ஸல். இந்த பைக் வந்து எக்ஸல் ஹெவி ரேட்டின். இது வந்து என்ன சொல்றீங்க இதுக்கு? இது 240 2019 மாடல். ஓகே, 2019 மாடல் 240. இது வந்து ஆயில் கலந்து ஓடுறது. ஆயில் கலந்து டூட்டி கலந்து 2,40,000. அங்கால என்ன பைக்? பழைய மாடல் சாலி இருக்குது. பழைய மாடல் சாலி பைக்கும் சில பேர் வந்து எதிர்பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஓனர் பேர்ல தான் இருக்குது. ஓகே, 30 போட்டிக்கிறோம். இனி குறைச்சு எடுக்கலாம். இப்போ நீங்க இங்க சொல்ற பிரைஸ் வந்து பிரைஸ்ல இருந்தா ஓகே, இல்ல அட்ஜஸ்ட்மென்ட் இருக்குது. ஓகே, அட்ஜஸ்ட்மென்ட். இங்கால இது வந்து 2019 மாடல். ஓகே, டிஜிட்டல் மீட்டர். இதுக்கு 5 லட்சம் லீஸ் எடுக்கலாம். 5 லட்சம் லீஸ் எடுக்கலாம். ஓகே, இங்கால BIK ஒன்று நிக்குது. BIK இது 2019. ஓகே, இதுக்கு 5 லட்சம் லீஸ் எடுக்கலாம். நல்ல கண்டிஷன். ஓகே, இங்கால BIH ஒன்று நிக்குது 3328. இதுவும் 2019 மாடல். இது என்ன விலை வருமானு? மேனுவல் மீட்டர். ஓகே, இது தாரண்டா 650க்கு தாரம். ஓகே, 6,50,000. இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா மேனுவல் மீட்டர். அப்படியே எங்கால BHCல ஒரு டியோ நிக்குது. இது 2018 மாடல். ஓகே, இது 6 லட்சம் தான் கொடுக்கும். 6 லட்சம் தான் கொடுப்பீங்க. ஓகே, இங்கால BHG ஒன்று நிற்கி. BH இதுவும் 6 லட்சம் தான் கொடுப்போம். 2018. இங்கால BHM ஒன்று நிற்குது. இதுவும் 2018 19 பதிவு. ஓகே, இது 630. ஓகே, 630. இங்கால BWH நிற்குது. இது 2018. ஓகே, இது மேனுவல். இங்கே இது என்ன மாதிரி? இது ஹீரோண்ட 2016 டிலக்ஸ் வந்து செல்ஃப் ஸ்டார்ட் இல்லாத மாடல். செல்ஃப் ஸ்டார்ட் இல்லாதா? இதுக்கு எலோ வீலுக்கு சில்வர் வந்த மாடலுக்கு கொண்டு செல்ஃப் ஸ்டார்ட் வரதில்லை. ஓகே, இந்த பைக் என்ன? 340 2 லட்சம் லீஸ் எடுக்கலாம். 2 லட்சம் லீஸ் எடுக்கலாம். ஓகே, இங்கால BIN ஒரு பல்சர் 2020 கடைசியா வந்த மாடல். 2020 கடைசியா வந்த மாடல். என்ன விலை சொல்றீங்க? இது 820 போட்டிக்கிறோம். ஓகே, 820 போட்டிருக்கீங்க. இங்க வந்து காய்ச்சி பேசி 33,000 ஓடி இருக்கு. ஓகே, இந்த பைக் வந்து 33,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த பைக்கு வந்து லீஸ் எவ்வளவு போடலாம்? லீசிங் வந்து 550 இருக்கு. ஓகே, 550 போடலாம். இங்கால ஒரு பல்சர் ஒன்று நிக்குது BIB. இது 2020 மாடல் டபுள் டிஸ்க் வந்து. ஓகே, டபுள் டிஸ்க், முன்னுக்கும் பின்னுக்கும் டிஸ்க் தான். 32,000 ஓடி இருந்தது. 2,000 சேஞ்ச் பண்ணது.
ஓகே, நீங்க தான் ரெண்டாவது சேஞ்ச் பண்றீங்க, முன்னுக்கும் பின்னுக்கும் புது டயர். ஓகே, என்ன சொல்றீங்க இதுக்கு? இதுவும் 820 வரும். 820 சொல்றீங்க. நீங்கள் வெப்சைட் ஒன்று நிக்குது வெர்ஷன் 2 என்ன BIRல ஒரு வெப்சைட் ஒன்று நிக்குது, என்ன மாதிரி இது? 2020 மாடல். ஓகே, 880 கொடுக்கும். 880. ஓகே, 880 எத்தனை கிலோமீட்டர்? இது கிலோமீட்டர் 24,000 ஓடி. ஓகே, 24,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுல உள்ள டயர்கள் ஒரிஜினல் டயர்களோ? வந்த டயரோட தான் இருக்கு. ஓகே, வந்த டயரோட இருக்கு. பாருங்க, இங்கால ஒரு வெப்சைட் நிக்குது பிளாக் கலர் உண்டு. என்ன நம்பர்? BIE 2019. பாருங்க, எலோ வீல், முன்னுக்கு டிஸ்பிளே. இது என்ன விலை சொல்றீங்க? இது 850. 8,50,000 சொல்றீங்க. ஓகே, இங்கால ஒரு டிஸ்கவர் உண்டு நிக்குது. இது டிஸ்கவரி 135 135 வாங்க. ஓகே, என்ன விலை சொல்றீங்க? இது 290. 2,90,000 2009ஆம் ஆண்டு. ஓகே, இப்போ இங்க இந்த கடையின் ஓனர் வந்து ஒரு சொன்ன விஷயம் வந்து இங்கத்தைய விலை வந்து இன்றைக்கு ஒரு விலை வந்து நாளைக்கு ஒரு விலையா இருக்கும் மாதிரி சொன்னார். என்று சொன்னா வந்து வாரங்களான விலையில் வந்து ஏறி இறங்கும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள வந்தீங்கனாலே இந்த விலைகளுக்கு வந்து நீங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ 6 மாசத்துல வந்து இதே விலைக்கு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு இந்த விஷயத்த வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இங்க வந்து சொன்ன பிரைஸ்ல இருந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நாளுக்குள்ள வந்தாலே ஹெல்மெட்டும் ஃப்ரீயா காட்சி பேசிருக்கலாம். இங்க வந்து என்ன ஸ்பெஷலான என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க? ஹெல்மெட் ஃப்ரீயா கொடுக்கும். நீங்க வந்து பைக் எடுத்தா ஹெல்மெட் மட்டும் ஃப்ரீயா? ஓகே, இங்க வந்து ஹெல்மெட் ஒன்று ஃப்ரீயா கொடுப்போம். அந்த ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்கீங்கன்னா நீங்க வந்து வெளியே காட்சி பேசி வாங்குங்க. இங்க வந்து எக்கச்சக்கமான பைக்கள் இருக்கு. முக்கியமா வந்து இந்த ஷோரூம்ல இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா சொன்னா டியோ பைக் தான் கணக்கணிக்குது. உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி காட்சி பேசி வாங்கிக்கொள்ளுங்க. இங்கேயே வந்து லீசிங் வசதியெல்லாம் செய்து தருவீங்கன்னா. ஓகே மக்களே, இதோட காணொலியை முடிச்சு கொள்றோம். இன்னும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.